Hi, this is Kavi'S vlog. இன்னைக்கு வந்துட்டு ஒரு மேக்கப் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹேர் வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும். ஸோ ஹேர் வாஷ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி வந்து ஹேர் ப்ரெப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஃபஸ்ட்டு வந்து ஹேர் வந்து நீங்கள் வாஷ் பண்ணியிருந்தீங்க ரொம்ப வெட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அந்த ட்ரையிங் மெத்தட் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ நம்மளோட ஓன் ஹேரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு 4 போர்ஷனாக வந்து நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 2ஆக வந்து ஹேர் டிவைட் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் ட்ரையர் நேம் வந்து பிலிப்ஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். பிலிப்ஸ் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கு. ஸோ ஹேர் ட்ரையில் நிறைய ஹேர் ட்ரையர் மிஷின் இருக்குது. ஸோ நான் வந்து யூஸ் பண்ணுறது பிலிப்ஸ் ஹேர் ட்ரையரு. இது வந்து ஹேர் ஸ்டைலுக்கு அந்த ட்ரையிங் மெத்தட் ஈஸியாக வந்து ட்ரை ஆயிரும். இல்லை நிறைய அட்வான்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக ட்ரை ஆயிரும். நான் யூஸ் பண்ணுறது வந்து இந்த பிலிப்ஸ் தான். இதில் பார்த்துட்டிங்கன்னா நான் இன்னும் ஆன் பண்ணி காமிக்கல, இல்லை என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இதில் வந்துட்டு ஃபேன் ஸ்பீட் இருக்குது. ஃபஸ்ட்டு 0 ஸ்பீடு, அதுக்கப்புறம் லைட்டு, அதுக்கப்புறம் ஹை, சரியா? தென் அதுக்கப்புறம் இது வந்து ஏர் ஃப்ளோ, ஹீட் ஃப்ளோ, ஓகேவா? ஸோ இது வந்து 0ல் இருக்கும், ஓரளவுக்கு ஹீட் இருக்கும். தென் இது மிடில் ஹீட் ஃப்ளோ, இது வந்து ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹீட்டாக வேணாமல் நம்ம வந்து மிடில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஃபேன் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கூல் ஃபேன், அதே மாதிரி ஹீட் அந்த மாதிரி வரும். இதில் ஃப்ளோ வந்துட்டு இந்த இதுலேருந்து தான், இதுதான் நாசில், இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து ஃப்ளோ வந்து வரும், சரியா? ஏர் ஃப்ளோ வரும். ஸோ இது வந்து நார்மலான செகண்ட் ஃபேன், ஓகேவா? இதில் வந்து கொஞ்சம் ஹீட்டாக வரும், இதில் ரொம்ப ஹீட் வரும். ஸோ நீங்கள் ரொம்ப ஹீட் கொடுக்காம நார்மலாக செகண்ட் ஆப்ஷனில் வச்சு நீங்கள் வந்து ஹீட் பண்ணலாம், ஓகேவா? இதுலேயும் மிடில் வச்சுக்கோங்க, இதுலேயும் மிடில் வச்சுக்கோங்க, சரியா? இனி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் ட்ரை வந்து பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து 2ஆக வந்து பிரித்து வச்சுருக்கேன், 2ஆக செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன் ஹேரை. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வந்து ஹேர் ட்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து கடைசியாக ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகும். ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வெட்டாக இருந்துச்சுன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ட்ரையர் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் தான் இருக்குது ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணணுன்னா சீக்கிரமாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ட்ரை மெத்தட், சரியா? சரி, நான் வந்து ட்ரை பண்ணி காமிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் வந்து இந்த சைடு ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டேன்.
நெக்ஸ்ட் வந்து இந்த லெஃப்ட் சைடில் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இது ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, வெட்டாக இருந்தது ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. ஸோ லெஃப்ட் சைடு நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அதே மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். பார்ப்போம். பார்த்துட்டிங்கன்னா நான் டபுள் சைடுமே வந்துட்டு ஹேர் ட்ரை வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் இந்த கிளிப் வச்சு ஒரே ஒரு பீனல் மட்டும் நான் வந்து போட போகிறேன். ஸோ நான் ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா, பண்ணிவிட்டு மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ஹேர் ட்ரை பண்ணதுக்கப்புறம் டபுள் சைடுமே எடுத்து ஒன்றா போட்டதுக்கப்புறம் சின்னதாக இந்த சைட்லேருந்து இந்த சைட்லேருந்தும் எடுத்து ஒரே ஒரு கிளிப் மட்டும் நான் வந்து சென்டர் கிளிப் மட்டும் நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இந்த கிளிப் தான் போட போகிறேன். ஸோ ஹேர் ட்ரை பண்ணியாச்சு. நான் வீட்டில் தான் இருக்க போகிறதுனால அவ்வளோதான், டடா முடிஞ்சு. ஹேர் ட்ரைவும் பண்ணியாச்சு, ஹேரும் செட் பண்ணியாச்சு. சூப்பர். இவ்வளோ தான். ஈஸியாக வந்து நம்ம ஹேர் ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா வெட் இல்லாமல் இருக்கும். ஓகே, டடா முடிஞ்சு, அவ்வளோதான். ஓகே, நீங்களும் வந்துட்டு ஹேர் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணுங்கள். வெட் ஹேர்லேயே இருந்தீங்க அப்படின்னா ஹேர் வந்து நல்லா ஹேர் ஸ்டைல் வந்து நல்லா வராது. அதுவும் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து கொடுக்காது, பண்ணவும் முடியாது. ஸோ ஹேர் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேர் ட்ரை மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லுங்கள். உங்களுக்கான வீடியோஸ் ஏதாச்சும் வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, until then, bye from Kavi'S vlog. Thank you.